நோ கம்பெனியில் இருந்து ஒரு வாஷிங் மிஷின் வாங்கியிருந்தோம். ஸோ அது இன்றைக்கி தான் டெலிவரி ஆச்சு. ஸோ அதை அன்பாக்ஸ் பண்ணி அது எப்படி இருக்குது, என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, அது எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் நம்ம. பேக்கேஜை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே பேக்கேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ வாஷிங் மிஷினை பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த ரேட்டுக்கு இவ்வளோ குவாலிட்டிங்கிறது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இந்த பில்ட் குவாலிட்டியாக இருக்கட்டும், இந்த கிளாஸாக இருக்கட்டும். ஸோ இதை ஓப்பன் பண்ணும்போது அதில் ஒரு ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க நமக்கு, எலாஸ்டிக்காக லூஸாக இல்லாமல் அப்படி ஓப்பன் பண்ணால் அது ஸ்டே ஆகிக்கிறது அங்கே போயிட்டு. ஸோ பேக்கேஜில் இருந்து ஒவ்வொரு பொருளுமே நல்லா பண்ணியிருந்தாங்க. இப்போ எனக்கு டெலிவரி கால் வந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கம்பெனியிலேருந்து எனக்கு ஃபோன் வந்துடுச்சு. ஸோ அவங்கக்கிட்ட தமிழ் கஸ்டமர் கேரும் இருக்கிறாங்க. ஃபோன் பண்ணி ப்ராடக்ட் டெலிவரி ஆகிடுச்சா, எப்படி இருக்குது அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கஸ்டமர் சப்போர்ட்டு அந்தளவுக்கு பெஸ்ட்டாக இருக்குதுன்னு நான் ரிவ்யூவில் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் இதை ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதை இப்போதைக்கு டெலிவர் ஆகிறது இந்த ப்ராசஸ் வரைக்கும் பார்த்த வரைக்கும் இதோட ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு குவாலிட்டி நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஸோ இப்போ இது கூட என்னென்ன வந்திருக்கு அப்படின்னா, ஒரு வாட்டர் இன்லெட் டியூப்பு, அது கூட ஒரு மேனுவலு, அதில் எல்லாமே என்னென்ன பண்ணணும் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டிருக்கு. துணி எப்படி அலசணும்னு கொண்டு இதில் போட்டிருக்கு, படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது போக இந்த கவர், இந்த கவர் எதுக்கு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதுதான் ட்ரையர், நம்ம துணியை அலசிட்டு ட்ரை பண்ணுற ட்ரையர். ஸோ இதில் வந்துட்டு துணியை போடும்போது அந்த கவரை இது மேலே போட்டுக்கணும். ஸோ இப்போ ஒவ்வொன்றா சொல்கிறேன் நான் இன்னும் அதை அலசி பார்க்கல. அலசி பார்க்கும்போது தான் இன்னும் நமக்கு டீட்டெயில்ஸ் தெரியும். ஸோ இது ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து வாட்டர் இன்லெட்டு. ஸோ இதில் தான் குழாயில் நம்ம டியூப்பு மாட்டிட்டு இதை இங்கே மாட்டி நம்ம தண்ணி இதுக்குள்ளே ஃபில் பண்ணணும். நான் வாங்கியிருக்க மாடல் வந்து செமி ஆட்டோமேட்டிக் அப்படிங்கிறதுனால நானாக தான் வாட்டர் லெவலை பார்த்து ஸ்டாப் பண்ணிக்கணும், குழாயில் திறந்து விட்டுட்டு. ஸோ அதில் 3 லெவல் கொடுத்துருக்காங்க. இதில் லெட்டர்ஸ் இருக்கும், லோ, மீடியம், ஹை. இந்த 3 லெவலில் தான் வாட்டர் ஃபில் பண்ணிக்கணும். ஸோ இதுவும் நம்ம இதில் வந்திருந்தது. இது என்னென்னா, சட்டையில் இருக்கிற அழுக்கு, இந்த பஞ்சு இதெல்லாம் துணியிலேருந்து வந்துச்சுன்னா அதை ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கான ஒரு கேப்பு. ஸோ இது நமக்கு தனியாக தான் இருக்கும், நம்ம பார்த்து சேஃப்டியாக ஃபிட் பண்ணிக்கணும். ஏன்னா அதில் இருக்கிற அந்த லாக் வந்து பெண்ட் ஆகுறது ஒரு சைடு தான் பெண்ட் ஆகுது. ஸோ அதை பார்த்து நம்ம அமுக்கி உள்ளே மாட்டிக்கணும். ஸோ நல்லா பெரிய டப்பா தான் இருக்குது. 7 கிலோ நான் வாங்கின மாடல் வந்து 7 கிலோ அளவுக்கு துணி போடுற மாடல். ஸோ இதில் வந்து நம்ம டைமர் செட் பண்ணிக்கலாம். இது டைமர், அந்த டைமர் வந்தோடனே நமக்கு பஸர் சவுண்டு வரும். ஸோ இது வந்து துணி எப்படி அலசணுங்கிறது, ட்ரெயினு தண்ணி ஃபுல்லாக வெளியேற்றுறதுக்கு. இது ஸ்ட்ராங்கு, கொஞ்சம் ஹெவியான துணி போட்டிருக்கோம் இல்லை நிறைய துணி போட்டிருக்கோன்னா இந்த ஸ்ட்ராங்கில் வைக்கணும். இல்லை கொஞ்சம் துணி தான் போடுறோம், அதுவும் சாஃப்டான துணி தான் அப்படின்னா நீங்கள் ஜென்டிலில் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து டோன்ட் ரொட்டேட்டு, ஆனால் இந்த சைடு நம்ம இதை திருவக்கூடாதுன்றது தான் டோன்ட் ரொட்டேட்டுன்னு போட்டிருக்கேன். மேலே மட்டும்தான் 3 மட்டும்தான், இங்கிட்டு போகணும், அப்படி இல்லைன்னா இங்கிட்டு போகணும், இப்படி வரணும். ஸோ இதுக்கு இப்படியோ இல்லை இங்கிட்டு ட்ரெயின் போனதுக்கப்புறம் கீழேயோ ரொட்டேட் பண்ணக்கூடாது தான் டோன்ட் ரொட்டேட் அப்படின்னு போட்டிருக்கான். ஸோ அடுத்தது ஸ்பின் டைமர். நம்ம ட்ரையரில் துணி போட்டதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் அது சுற்றணும் அப்படிங்கிறது தான் அந்த ஸ்பின் ட்ரையர். ஸோ இதுலேயும் டோன்ட் ரொட்டேட், அதாவது ஆஃபுக்கு அப்புறம் இங்கிட்டு நம்ம திருகக்கூடாது. 5வது நம்பர் வந்ததுக்கப்புறம் இப்படி தான் ரிவர்ஸில் போகணுமே தவிர்த்து இந்த பக்கம் போகக்கூடாது. ஸோ இதில் நிமிஷம் தான், 1 நிமிஷம்
2 நிமிஷம் அப்படிங்கிறது நிமிஷம் நம்ம செட் பண்ணிக்கலாம். 5 நிமிஷம் தான் மேக்ஸிமம். ஸோ இதுக்குள்ளே 3 நிமிஷம் 2 நிமிஷம் வைக்கிறதே நமக்கு போதும். ஏன்னா இதில் ரொம்ப சுத்த விட்டோன்னா துணியெல்லாம் பின்னிக்கும், ரொம்ப சுருக்கம் விழுந்துடும். ஸோ இது ஸ்பின் வாட்டர் இன்லெட். ஸோ நமக்கு அங்கே பக்கம் தான் வாட்டர் இன்லெட் இருக்குது. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம துணியை ஸ்பின் பண்ணுறப்போ கொஞ்சம் தண்ணியை ஃபில் பண்ணிக்கிட்டோம்னா அது துணியில் இருக்கிற எக்ஸஸான அந்த சோப்புகளை வெளியே எடுத்துரும். ஸோ தண்ணியை உள்ளே ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்பின்னரை போட்டு விட்டோம்னா அந்த தண்ணி வந்து நம்ம புது தண்ணி ஊற்றுனோம்னா, சோப்பு இல்லாத தண்ணி ஊற்றுனோம்னா துணியில் எக்ஸஸாக இருக்கிற சோப்புகளை வெளியே எடுக்கிறதுக்கு தான் இந்த வாட்டர் இன்லெட் மூலிமா நம்ம தண்ணியை ஃபில் பண்ணிக்கலாம். இல்லை இதில் ரொம்ப லேட் ஆகும் இதில் ஃபில் ஆகிறது அப்படின்னா நம்ம ஒரு பக்கெட்டில் வாங்கி சிம்பிளாக இதில் மோந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் சுற்ற விட்டுட்டு அப்புறம் தண்ணியை நம்ம ட்ரெயின் பண்ணிவிட்டு அப்புறம் திரும்ப கொஞ்சம் நேரம் சுற்ற விட்டுட்டு எடுத்து நம்ம காய போட்டுடலாம். ஸோ இதெல்லாம் நான் அலசும் போது அது எப்படி அலசுது அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அன்லாக் பண்ணின ஒன்று இதுதான் அந்த ஃபுல் வியூ. என்னென்ன போட்டிருக்கேன்னா, ஹார்ட் வாஷ், ரொம்ப ஹார்டான துணிகளை வாஷ் பண்ணிக்கலாம். குயிக் ட்ரை லிட்டு, துணியை ஈஸியாக காய வச்சுக்கலாம். ஃபேப்ரிக் சேஃப் வாஷ். ஸோ நம்ம எந்த வகையான துணியோட எந்த சாஃப்ட்னஸ்ஸு எதுவுமே போகாமல் வாஷ் பண்ணக்கூடியது தான் ஃபேப்ரிக் சேஃப் வாஷ். பவர்ஃபுல்லான மோட்டர் இருக்கா. ஸோ ரஸ்ட் ப்ரூஃப் பாடி, ஏன்னா இது எல்லாமே பிளாஸ்டிக்கு. ஸோ நமக்கு துருப்பிடிச்சிரும், கீழே துருப்பிடிக்கும் வைக்கும் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் இல்லை. எல்லாமே பிளாஸ்டிக் அப்படிங்கிறதுனால அது டஃப்பான பிளாஸ்டிக் தான். ஸோ ரஸ்ட் ப்ரூஃப் அப்படின்னு போட்டிருக்கான். ஸோ இதோட பின் பக்கம் பார்த்தோம்னா பவர் கேபிள் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் ஏதாவது மோட்டரில் ஏதாவது பிரச்சனைனா கழட்டி பார்க்குறதுக்கு இது நம்ம ஒன்றும் தொட போகிறதில்ல. ஏன்னா 2 வருஷம் வாரண்ட்டி இருக்குது இந்த ப்ராடக்டோட. ஸோ எல்லாம் வேலையை முடிச்சுட்டு நம்ம இதே மாதிரி இதை இங்கே மாட்டி வச்சுக்கலாம் நம்ம பவர் கேபிள். ஸோ இதோட வயரிங் டயக்ராம். ஸோ இதில் கெப்பாசிட்டி என்ன போட்டிருக்குன்னா 7 கிலோ அளவுக்கு வாஷ் பண்ணிக்கலாம். ஸ்பின் 4.5 கிலோ ஹெவியாக அந்த ஸ்பின் பண்ணும் அந்த ஸ்பின்னரு. வாட்டர் லெவலில் 72 லிட்டர் வரைக்கும் மேக்ஸிமம் ஃபில் பண்ணிக்கலாம். மினிமம் வந்து 50 லிட்டர் தான். ஸோ இது சப்ளை, இன்புட், பவரு. ஸோ இதெல்லாம் நமக்கு படிக்க முடியாத அளவுக்கு சின்னதாக போட்டிருக்கேன். ஸோ எப்படி பவர் ஒர்க் ஆகுது, எப்படி வேலை செய்யுன்ற டயக்ராம் அது. ஸோ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தண்ணியை வெளியேற்றுறதுக்கான சப்ளை பைப்பு. ஸோ இது பக்கத்தில் இருக்க மாதிரி இதுக்கு எக்ஸ்டென்ஷன் போடணும்னா போட்டுக்கலாம். பட் ஆனால் இது லோவர் லெவல்லையே இருந்தால் தான் நமக்கு தண்ணி சீக்கிரமாக ரிலீஸ் ஆகும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த தெர்மாக்கோல்லேருந்து கீழே எடுத்து வைக்கணும்னு தான் நினைக்கிறேன் நான் வாஷிங் மிஷினை. ஸோ அவ்வளோதான். இப்போ உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். எல்லாமே ஸ்ப்ரிங்கு கொடுத்துருக்காங்க. ஸோ டோர் வந்து கீழே விடும்போது நம்ம சாஃப்டாக விடணும், மேலே ஓப்பன் பண்ணி சாஃப்டாக யூஸ் பண்ணிக்கணும். அதனால் சீக்கிரமாக ஸ்ப்ரிங்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் 2 மாடல் இருக்குது. நான் வாங்கினது டிரான்ஸ்பரண்ட் டோர் மாடல். இது பார்க்க அழகாக இருந்துச்சுன்னு வாங்கினேன். இன்னொரு மாடல் வந்து ரெட் கலர் டோரு. அது யூஸ்வலாக எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தான், அதனால தான் நான் டிரான்ஸ்பரண்ட் வாங்கினேன். ஸோ இது வந்து ட்ரையரில் இப்படி ஒரு கவர் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து இதை ப்ரெஸ் பண்ணி இதை இப்படி வச்சு இழுக்கணும். ஆனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, புதுசாக இருக்கனால அப்படி இருக்கும். நீங்கள் இழுக்க வந்துடும். ஸோ இதுதான் அந்த லாக். இதுதான் போயிட்டு இந்த இடத்துல லாக் பண்ணி நிற்கிது. ஸோ அதை ஓப்பன் பண்ணி இது ஒரு தெர்மாக்கோல் வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் அந்த ட்ரையரை பார்க்கும்போது சிறுசாக தான் இருக்குது. ஒரு அடி 1.25 அடி தான் இருக்குது. கொஞ்சம் துணியாக தான் போட்டு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் கையிலே எடுத்து பிழிஞ்சிடுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ற சமயம் மட்டும் இதில் நம்ம போட்டுக்கலாம். நிறைய துணி போட முடியாது, கொஞ்சம் துணியாக தான் போட்டு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் கொஞ்சம் தெர்மாக்கோல் டாட்ஸ் எல்லாம் கிடந்துச்சு எடுக்கும்போது, அதை மட்டும் எடுத்து வெளியே போட்டுடலாம். ஓகே.
ஸோ எதுவுமே ஸ்டீல் கிடையாது, எல்லாமே பிளாஸ்டிக் தான். ஓகே, ஸோ இதை நான் அலசி பார்த்து துணி போட்டு எப்படி வேலை செய்யுதுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் போடுறேன், பார்ட் 2ல். ஸோ இதில் 5 வருஷத்துக்கு மோட்டார் வாரண்டியும் 2 வருஷத்துக்கு காம்ப்ரிஹென்சிவ் வாரண்டியும் கொடுத்துருக்காங்க. 5 வருஷம் மோட்டார் ஓடுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெட்டராக தான் இருக்குது, ரிவ்யூஸ் பார்த்த வரைக்கும், யூஸ் பண்ணவங்க எல்லோரும். ஸோ பட்ஜெட் ரேட்டில் ஒரு வாஷிங் மிஷின், பிராண்டடான நல்ல குவாலிட்டியான வாஷிங் மிஷினாக நான் இந்த வாஷிங் மிஷினை சொல்லுவேன். ஸோ அலசி பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். தேங்க்யூ.